வெல்கம் டு வசந்தம் சமையல். இன்றைக்கி நம்ம தூதுவளை ரசம் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். வாங்க தூதுவளை ரசம் செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். தூதுவளை கீரை சளிக்கு நல்லது, சளி இருமல் வராமல் இருக்கும். கண்ணுக்கும் நல்லது, கண் எரிச்சல் இல்லை மற்ற ஏதாவது கண் ப்ராப்ளம் இருந்தாலும் சரி செய்யும். வாங்க தூதுவளை செடி கட் பண்ணிட்டு வரலாம். நான் இப்போ செடியிலேருந்து ஒரு 3 கொத்து கட் பண்ணிக்கிறேன். இதில் பாருங்க, இந்த மாதிரி முள்ளாக இருக்கும். இதுதான் தூதுவளை. இது நான் அந்த தூதுவளையில் பழம் பழுத்திருக்கும். அந்த பழத்தை போட்டு விதையாக வந்த செடியிலேருந்து கட் பண்ணிக்கிறேன். இதில் உள்ள அந்த தண்டு எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் நான் இலையை மட்டும் பறிக்காமல் தண்டோடு கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இது ரசம் வைக்கிறதுனால இதுக்கு 3 கொத்து மட்டும் போதும். இதை வச்சு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், 3 கொத்து தூதுவளை. இதை க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிட்டேன். இது புளி சேர்க்க போகிறதில்ல, அதனால் 3 நெல்லிக்காய் சேர்த்துக்கிறேன். நான் 3 கொத்து தூதுவளை, 3 நெல்லிக்காய், 3 தக்காளி. இப்போ இதுக்கு தாளிக்கிறதுக்கு எண்ணெய், உப்பு, மஞ்சள் தூள், ரசப்பொடி 1 ஸ்பூனு, ஜீரகத்தூள் 1 ஸ்பூனு, மிளகுத்தூள் 2 ஸ்பூனு. தாளிக்கிறதுக்கு கடுகு, ஜீரகம், பெருங்காயத்தூள், மிளகு, 2 நாட்டு பூண்டு, கொத்தமல்லி, கருவேப்பிலை. இப்போ நம்ம மிக்ஸி ஜாரில் இதெல்லாம் போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ இந்த தண்டோடவே சேர்த்து கட் பண்ணி போட்டு நான் அரைச்சிக்கிறேன். இப்போ அந்த தூதுவளை நிறையா கிடச்சிச்சின்னா நீங்கள் மிக்ஸி ஜாரில் போட்டு அரைக்காமல் அப்படியே தட்டி போட்டுக்கலாம், இல்லை சின்ன சின்னதாக இலையாக கட் பண்ணி கூட போட்டுக்கலாம். நான் கொஞ்சமாக போடுறதுனால அரைச்சி சேர்த்துக்கிறேன். இந்த நெல்லிக்காவையும் சேர்த்து இதில் கட் பண்ணி போட்டுக்கலாம். இந்த நெல்லிக்காயில் உள்ள விதையை எடுத்துகிட்டு 3 நெல்லிக்காயை கட் பண்ணி போட்டுக்கலாம். 3 நெல்லிக்காயும் கட் பண்ணி போட்டுட்டு எடுத்து வச்சுருக்கிற தக்காளியும் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா பழமாக இருக்கணும், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். இது புளி சேர்க்கலை, அதனால் தக்காளி நல்லா பெரிய தக்காளியாக 3 தக்காளி நான் சேர்த்துக்கிறேன். நாட்டு தக்காளியாக இருந்ததுனாலும் இன்னும் டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். தூதுவளை 3 கொத்து, 3 நெல்லிக்காய், 3 தக்காளி எல்லாத்தையும் கட் பண்ணி போட்டு மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ ரசம் எப்படி வைக்கிறதுன்னு காமிக்கிறேன். ஒரு வானலை வச்சுட்டு அதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை விட்டுக்கோங்க. 1 ஸ்பூன் கடுகு சேர்த்து, கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஜீரகம் 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாம், மிளகு 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். எல்லாம் நல்லா வதங்கட்டும். ஜீரகம் மிளகு சேர்த்ததுக்கப்புறம் பச்சை மிளகாய் ஒரு 5 பச்சை மிளகாய் நான் கட் பண்ணி போட்டிருக்கேன். பச்சை மிளகாய் முன்னாடி சொல்லலை, பச்சை மிளகாய் இல்லை வரமிளகாய் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். மிளகாய் நல்லா எண்ணெயில் வதங்கட்டும். போட்ட உடனே அப்படியே வதங்காமல் போட்டிங்கன்னா அதோட காரம் இறங்காது. நல்லா வதங்கினதுக்கப்புறம் கருவேப்பிலையை சேர்த்துக்கோங்க. இப்போ எடுத்து வச்சுருக்கிற 1 ஸ்பூனு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம்.
பெருங்காயத்தூள் சேர்த்து ரொம்ப நேரம் வதக்கக்கூடாது. இப்போ வந்து அரைச்சி வச்சுருக்கிற இந்த தூதுவளை, தக்காளி எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். ஜீரகத்தூள், மிளகுத்தூள் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் நல்லா இதிலே வதக்கிட்டாலே பச்சை வாசனைலாம் போயிடும். இப்போ நல்லா வதங்கினதுக்கப்புறம் அந்த அரைச்ச மிக்ஸி ஜாரில் இருக்கிறத எல்லாத்தையும் தண்ணி சேர்த்து எவ்வளோ தண்ணி ரசம் வேணுமோ உங்களுக்கு அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு உப்பு காரம்லாம் பார்த்து செக் பண்ணிவிட்டு கொஞ்சம் இந்த மாதிரி சைடில் பபிள்ஸ் வரும்போது பூண்டு தோலோடு அப்படியே தட்டி போட்டுக்கலாம். நாட்டு பூண்டுன்னா மட்டும் தோலோடு தட்டி சேர்த்துக்கலாம். இப்போ வந்து கொத்தமல்லியை தூவி பாருங்க, கட் பண்ணி வச்சுருக்கிற கொத்தமல்லியை சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலையும் லாஸ்ட்டாக சேர்த்தோன்னா வாசம் நல்லாயிருக்கும். அவ்வளோதான். இந்த மாதிரி லைட்டாக கொதி வரும்போது ஆஃப் பண்ணி விட்டுடலாம். சுவையான ஹெல்தியான தூதுவளை ரசம் தயாராகிடுச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.